हेलो फ्रेंड्स वेलकम टू माय चैनल नम्बर वीडियो पाकपो पाती लूम सोलार टेन वाट्स सोलार पेनल पता पाकपो इतना ना आर्डर पड़ी वर वे वन पाती चार्जिंग कंट्रोलर वर वे और सेवन आम सेवन आम्स बैटरी मल्टीमीटर प्लस पाती बल्ब नेट वह इत नमक वो अल्प एफिशियंसिया वीडियो पाकपो लूम सोलार पाती टेन वाट्स इ मा टाइम नमक ये वह यूसेजा ना आर्डर पड़ी वर वन इतनी नमुक पैन तरह वीडियो उ ना काटपे वीडियो उदा वह पैनला स्किपन मुझम पारें नहीं नम्बर यूट्यूब चेनल के पुलसा वर्दीन नम्बर चेनल सब्सक्रेबिको पक बिल क्रियेट आगे टच पड़ी आल आपशन क्लिक पाको अब नम्बरक वीडियो नहीं मिस् पड़ा पाकल वांग नम्बर वीडियो पापो फ्रेंड्स इंब सोलार पेनल एट वो ओके फ्रेंड्स इतनी ना सोलार पेनल वेटे अगे पवर को अंत केबल इमुक एंक पवर को नम्बरिया नम्बरिया वेगम चार्ज पड़े पापम फ्रेंड्स इतना सोलार चार्जिंग कंट्रोलर ऐसा यूस पड़े पाती नमक अंगे वरक वोलटेज पापम फर्स्ट ना उ मेशर पड़ी पड़ी काटे पारें इन मल्टिमीटर डीसी 200 वे पाती नमक अंगे वरक इवतोर वोलटेज वो नमक वो इवतोर वोलटेज डेरेक्टा नम्बर बैटरी स्टोर पड़ मुझा पन्टेज पदना वोलटेज वरी ना चार्जिंग पड़ी चार्जिंग करंट वो पदना वोलटेज मिनिमम नम्बर इवती वोलटेज डेरेक्टा कुमार बैटरी वो नम्बर सीक्रम अड़वाटरी अड़वा वाईपी नेर नम्बर अप्लिकेशन यूस पड़ मुड़ा और ट्वेल्व वोलट नम्बर यूस पड़ो एलईडी ट्वेल्व वोलट यूस पड़े 21 वोलटेज वो अंद अप्लिकेशन वो फेलियर आना नम चार्जिंग कंट्रोलर वोलटेज रेगुलेटर इतना नम्बर चलेंद करेक्टा मेन्टेन पड़ो पाती चार्जिंग कंट्रोल एपी वर्क पड़ोना इतनी वो 12 वोलटेज पवर सप्ले नम्बर को फर्स्ट इंब 12 वोलटेज पवर सप्ले कुमार इत वो ऐसा इत पवर कुछ इतक एलक्ट्रानिक कंपोनेंट्स वर्क पड़ आरमी इन वोलटेज अल्व सोलार इनकमिंग काटो नम्बर डेरेक्टा सोलार वो फर्स्ट कनेक्ट पड़ोना इन सर्क्यूट बोर्ड वो हीट आगे अब नापर आना वो नम्बर अदार कनेक्ट पड़ पे ना वो पाती बैटरी चलते कनेक्ट पड़ी वचर पाती सोलार सिंपल को प्लस आर माइनस वो सोलार वायरे को बैटरी सिंपल इत वो लोड अदावट इतना प्लस माइनसन नमक एलिए कनेक्ट पड़ा नम्बर एसी वोलटेज अभी एपड़ी आना डीसी वोलटेज एपयेमें प्लस आर माइनस करेक्टा को ना लाइन पे वे फर्स्ट ना बैटरी एवं वोलटेज चेक पड़ी करें 20 वोल्ट वे पाती 13 पाती वो अक्यूरेटा का नमक अंदर मल्टिमीटर इत वो सा कंपनी पाती ना वो बैटरी वो कनेक्ट पड़े फर्स्ट एपयेमें चार्जिंग कंट्रोलर मोदी कनेक्ट पड़नों इन कनेक्ट पड़ोने वो वो 13 वोलटेज अब का पदमू वोलटेज काटे बैटरी सिंपल 13 वोलटेज वह पाती वो लाइट कुटा लाइट कुछ ऐसा 24 हवर्स आनता लाइट कुर्ता अंत डिस्प्ले वो डेमेज आग वाई आना लाइट को नम्बर अब पारे निका पाती नम्बर सोलार वो इन नम्बर कनेक्ट पड़नों इतना नम्बर सोलार अदमारी प्लस मैनस्ना रे वयर वे मेरे ये ना मार्क पड़ी वे वो प्लस इत वो मैनसुनि अदार मार्क पड़को इन मार्क पे ना वो जॉन पड़े ओके फर्स्ट नेगेटिव फर्स्ट
ஓகே இப்போ வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன் இங்கே வந்து ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க இப்போ சோலார் வந்துருச்சு நமக்கு வந்து சார்ஜிங் ஆகுது 14.4 வோல்ட் இப்போ வந்து இது வந்து சார்ஜிங் ஆகிட்டுருக்கு 14.4 வோல்டேஜ் இப்போ நமக்கு வந்து வோல்டேஜ் குறைஞ்சதுன்னா இது வந்து பிளிங்க் ஆகும் அதான் பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து பிளிங்க் ஆகி சார்ஜிங்கை காட்டும் இப்போ வந்து 14.4 வோல்ட் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது இப்போ இது காட்டக்கூடிய வோல்ட் கரெக்டாக இருக்கான்னு நம்ம சொல்லி பேட்டரியில் வச்சு டைரெக்டாக செக் பண்ணிக்குவோம் இப்போ நான் பேட்டரியில் கனெக்ட் பண்ணுறேன் ஓகே அப்ராக்சிமேட்டாக கரெக்டாக இருக்குது இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் இது வந்து நம்ம டூலர் பல்ப் அதை பார்த்திங்கன்னா இது வந்து 35 வாட்ஸ் இது இந்த 35 வாட்ஸ் வந்து நம்ம டைரெக்டாக வந்து சோலார் பேனல் யூஸ் பண்ண முடியாது அது வந்து 10 வாட்ஸ் தான் அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் இதுலேருந்து கொஞ்சம் பவர் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன் பேட்டரியிலேருந்து அப்போ வந்து இது என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது நமக்கு என்ன வோல்டேஜ் குறையுதுன்னு பார்க்க போகிறேன் இப்போ நமக்கு எல்இடி அந்த பல்ப் வந்து எரியுது இப்போ நமக்கு வோல்டேஜ் குறையுது இது இந்த வந்து பேட்டரியில் ஒரு பாயிண்ட் குறைஞ்சிச்சு நமக்கு நின்று எரியுது இப்போ வந்து சார்ஜிங் ஆகுது 12.4 வோல்டேஜ் இப்போ வந்து நமக்கு வந்து வோல்ட் வந்து குறைய அது வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு இப்போ நான் வந்து எடுத்துட்டேன் இப்போ வந்து எனக்கு சார்ஜிங் ஆகுது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது 10 வாட்ஸ் அது இது ஒரு 7 ஆம்ஸ் இது சாரி 2.1 ஆம்ஸில் 7 ஆம்ஸு இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து இப்போ வந்து நமக்கு சார்ஜ் ஆகிறது நல்லா தெரியுது இப்போ நான் பவர் லாஸ் பண்ணதுக்கு அதுதான் காரணம் இது வந்து சார்ஜிங் எப்படி எவ்வளோ வேகம் பண்ணுது அப்படின்னு சொல்லித்தான் 12.9 வோல்ட் வந்திருக்கு 13 வோல்டேஜ் அதாவது பரவாயில்ல சார்ஜ் பண்ணுது அதாவது பார்த்திங்கன்னா இதை யார் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக நம்ம இப்போ நான் இது எதுக்காக வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை டைமில் பார்த்தீங்கன்னா கரண்ட் நின்று போச்சுன்னா எங்கள் வீட்டிலாம் வந்து இன்வெர்ட்டர்லாம் கிடையாது அந்த டைமில் வந்து இதை வந்து மொபைல் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க அவங்களே கொடுத்தவங்க இதை டைரெக்டாக நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அதனால் இதை கொடுத்துருக்காங்க நீங்கள் மொபைல் சார்ஜிங்கும் இதுலேருந்து டைரெக்டாக பண்ணிக்கலாம் மற்றபடி நம்ம டிசி அதாவது 12 வோல்ட் இப்போ நம்ம இந்த 7 ஆம்ஸில் நம்ம பார்த்திங்கன்னா 2.1 ஆம்ஸ் வரைக்கும் கரண்ட்டு வரும் இதில் இந்த 7 ஆம்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு 1 ஆம்ஸ் 2 ஆம்ஸ் அது மாதிரி எடுக்கிற மாதிரி ஒரு பல்ப் போட்டு யூஸ் பண்ணோம்னா இப்போ 1 ஆம்ஸ் பல்ப் பார்த்திங்கன்னா ஒரு 7 ஹவர்ஸ் அது மாதிரி நமக்கு பேக்கப் கொடுக்கும் அது மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அதனால தான் நான் இது வந்து நான் மேக் பண்ணதுக்கான காரணம் வந்து சில ப்ராஜெக்ட்லாம் வந்து இருக்குது அதனால் அடுத்த வீடியோக்களில் போடுவேன் அதனால தான் நான் இதை வாங்கி இப்போ செக் பண்ணி பார்க்குறேன் பரவாயில்ல நல்லா ஒர்க் பண்ணுது இப்போ சார்ஜிங் வந்து ஆகுது லைட்டாக மேகமூட்டமாக இருக்குது அதனால் லைட்டாக சார்ஜிங் ஆகுது இந்த வீடியோ அவ்வளோதான் ஒரு செக்கிங் வீடியோ தான் இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவான விளக்கம் போடுவோம் இதை வச்சு நம்ம என்ன ப்ராஜெக்ட் பண்ணோன்றதையும் அடுத்த வீடியோவில் போடுவோம் நீங்கள் இன்னும் நம்மளோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்